இன்னும் பிறக்காத என் எதிர்கால தலைமுறையினருக்கு கனத்த இதயத்துடன் இதை பேசுகிறேன். சுட்டரிக்கும் வெயிலின் வியர்வை வாசம் காற்றின் அனைத்து புள்ளிகளிலும் கலந்திருக்கும் தருணத்தில் இதை பேசுகிறேன். இதை கேட்க உங்களுக்கு இந்த பூமி மிச்சம் இருக்குமா என்ற அச்சத்தில் பேசுகிறேன். என் தாத்தன் என் அப்பாவுக்கு அழகான ஒரு புவியை விட்டு சென்றார். கோடி கோடியாய் பணமிருந்தும் அவர் குடிசை வீட்டில் வாழ்ந்தார். மானாவாரி நிலத்தில் விளைந்த உணவுகளை உண்டார். ஏன் குடிசை வீட்டில் வாழ்ந்தோம், ஏன் மானாவாரி நிலத்தில் விளைந்த உணவுகளை உண்கிறோம் என்று அவர் தெரிந்தே செய்தார். ஆனால் என் தந்தை படித்த கல்வியோ இது அனைத்தையும் அநாகரீகம் என்றது. வானுயர்ந்த கட்டிடங்களும் உயர்ந்த கட்டமைப்புகளும் தான் நாகரீகம் என்றது. அவரும் அதை அரை மனதுடன் ஏற்றுக்கொண்டார். இயற்கையை சுரண்டாமல் வாழ முயன்றார். ஆனால் நாங்களோ வரலாற்றின் இருள் சூழ்ந்த பக்கத்திற்குள் நுழைந்தோம். இயற்கையை சுரண்டினோம். நாகரீகம் என்ற பெயரால் சுரண்டினோம். வளர்ச்சி என்ற பெயரால் சுரண்டினோம். எதுவெல்லாம் நாகரீகம் என்று எங்களுக்கு காட்டப்பட்டதோ அதை அனைத்தையும் நம்பினோம். ஒருவருக்கு 2 கைபேசிகள், 4 காலணிகள், 40 பேண்ட் சட்டைகள் என்று நாங்கள் வாங்கி குவித்த பொருட்கள் தான் இந்த புவிக்கு யமனாய் முடியும் என்று ஒரு நாள் எங்களுக்கு தெரிய வந்தது. எது நாகரீகம் என்று எங்களை நுகர வைத்ததோ அந்த அறிவியல் இன்று சொல்கிறது ஒரு ஜீன்ஸ் தயாரிக்க 9,000 லிட்டர் தண்ணீர் தேவை என்று, ஒரு ஜோடி காலணிகள் தயாரிக்க 20,000 லிட்டர் தண்ணீர் தேவை என்று. நாங்கள் செய்த தவறு எங்களுக்கு புரிகிறது. ஆனால் அந்த தவறை நாங்கள் உணர்வதற்குள் ஒரு சொட்டு தண்ணீருக்காக அங்கொன்றும் இங்கொன்றுமாய் சாவுகள் விழத் தொடங்கிவிட்டது. இந்த பூமிக்கு நாங்கள் செய்த தவறை நாங்கள் உணரும் பொழுது எங்களுக்கு இயற்கையான தண்ணீரின் சுவை மறந்து போயிருக்கிறது. எங்கள் டிஎன்ஏவில் இருப்பதெல்லாம் பாட்டில் தண்ணீரின் சுவைதான். இந்த காடுகள், மலைகள், ஆறுகள், அருவிகள் இது எதையுமே நாங்கள் உருவாக்கியதல்ல. ஆனால் இவற்றை சுரண்டும் அனைத்து கண்டுபிடிப்புகளும் நாங்கள் உருவாக்கியது. இயற்கை கண்ணியில் நாங்களும் ஒரு அங்கம் என்று மறந்து போனோம். இந்த பூமிக்கு நாங்கள் செய்யும் அக்கிரமங்கள் எல்லாமே மனிதத்திற்கு நாங்கள் செய்யும் அக்கிரமம். இன்று எங்களால் ஏசிக்கள் வாங்க முடியும், ஆனால் இயற்கை காற்றின் புத்துணர்ச்சியை வாங்க முடியாது. வண்ண வண்ண மின் விளக்குகள் வாங்கி எங்கள் வீடுகளில் படரவிட முடியும், ஆனால் இயற்கை ஒளியின் ஆனந்தத்தை எங்களால் வாங்க முடியாது. குளிர்பானங்கள் வாங்கி பருக முடியும், ஆனால் சுத்தமான நீரின் சுவையை வாங்க முடியாது. இப்போது இதை உணர்ந்து மட்டும் என்ன செய்ய? நிலைமை கையை மீறி போய்விட்டது. ஆனால் சில தவறுகள் எங்களுடையதல்ல. அவை நடக்கும் பொழுது தட்டி கேட்க துணிவின்றி கை கட்டி மௌனமாயிருந்தோம். கணக்கில்லாமல் மரங்கள் வெட்டப்படும் போது அமைதி காத்தோம். மனதில் கரை படிந்த கரை வேட்டிகள் சில கயவர்கள் துணையுடன் காடுகளையும் மரைகளையும் சுரண்டும் பொழுது எங்களுக்குள் சண்டை போட்டு கொண்டோமே தவிர அவர்களோடு சண்டை போட்டு அவர்களை தடுத்த துணிவின்றி நின்றிருந்தோம். நாங்கள் கோழைகள் என்று அறிந்த கயவர்கள் சிலர் பால் சுரக்கும் மார்பையை அறுக்க துணிந்தார்கள். ஆம், ஆற்றை சுரண்ட ஆரம்பித்தார்கள். பல லட்சம் லாரி மணல் கொள்ளையடிக்கப்பட்டது. அதை தட்டி கேட்க துணிவின்றி நெஞ்சில் உரமின்றி நின்று கொண்டிருந்ததற்காக இன்று உங்களிடம் மன்னிப்பு கேட்கிறோம். எப்படி எங்கள் பாவங்கள் பகிரங்கமானவையோ அதே போல் எங்கள் பாவ மன்னிப்பும் பகிரங்கமானதாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறோம். அதனால் இந்த பாவ மன்னிப்பை கண்ணீருடன் உங்களிடம் கேட்டுக்கொள்கிறோம். ஆம், கண்ணீருடன் தான். நாங்கள் தெரிந்தே செய்த பாவங்களை இந்த கண்ணீர் கழுவாது என்று விழித்திருக்கும் எம் தலைமுறையினருக்கு தெரியும். இயற்கை மிக கருணையானது. நாங்கள் செய்த தவறுக்காக உங்களை தண்டித்து விடாது என்று நம்புகிறேன். தண்டித்து விடக்கூடாது என்று விரும்புகிறேன். உங்களுக்கு விட்டு செல்ல எங்களிடம் எதுவும் இல்லை, நல்ல அனுபவம் உட்பட. நாங்கள் பட்டாம்பூச்சிகள் பின்னால் ஓடவில்லை, தும்பிகளை அமர்ந்து ரசிக்கவில்லை, பறவைகளின் கீச்சு இசையின் ஆனந்தத்தை உணராமல் தீம் பார்க்கில் சந்தோஷத்தை கண்டடைந்தவர்கள் நாங்கள். ஒருவேளை எங்களிடம் கோபித்து கொண்டு பறவைகள், தும்பிகள், பட்டாம்பூச்சிகள் இந்த உலகத்தை விட்டு செல்லாமல் இருந்தால் தயவு செய்து அவர்களை தேடி உங்களுக்கு நண்பர்களாக்கிக் கொள்ளுங்கள். எங்களை விட உங்களுக்கு சொல்லித்தர அவர்களிடம் நிறைய விஷயம் இருக்கிறது. நாங்கள் செய்த தவறுகளை எங்கள் முந்தைய தலைமுறை தடுக்க தவறிவிட்டது. வேடிக்கை பார்த்தது. அவர்களுக்கும் சேர்த்து
மீண்டும் ஒருமுறை உங்களிடம் மன்னிப்பு கேட்கிறேன். எங்களை மன்னித்து விடுங்கள்.